வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் நம்ம மெடிசினல் சேனலில் இன்றைக்கி இப்போ பார்க்கக்கூடிய ஒரு மருந்து பேர், அதாவது இதோட பிராண்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்விட் சிரப். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம மெடிசினல் சேனலில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்விட் சிரப் எதுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட், நம்மளோட கோலை கரைக்கக்கூடிய ஒரு நன்மை இந்த ஒரு ஆம்விட் சிரப் செய்யக்கூடிய ஒரு நன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் இது மருத்துவர் சார்ந்து தான் எடுக்கணும். மருத்துவர் சாராமல் தயவு செஞ்சு செல்ஃப் மெடிக்கேஷன் மற்றும் சுய மருந்தகம் செஞ்சிங்கன்னா நீங்கள் பக்க விளைவுகள் மற்றும் பாதிப்பு உண்டாகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதோட பயன்கள் விரிவாக நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஒரு ஆம்விட் சிரப் உங்களுக்கு மார்க்கெட்டில் 68 ரூபாய்க்கு உங்களுக்கு விவிட் லேப் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. மற்றும் இதோட மெயினான பயன்கள் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 3 விதமான இன்க்ரீடியன்ஸ் எதுங்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அம்ப்ராக்சல், அடுத்ததாக காஃபென்சின், மற்றும் மூணாவது பார்த்தீங்கன்னா டெர்பியூட்டலின். இதில் 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறதுனால இதோட பயன்கள் எப்படி இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒரு விதமான பயன்கள் இது வேலை செய்யும். ஃபஸ்ட்டு டெர்பியூட்டலின் இருக்குது. டெர்பியூட்டலின் சொல்கிறது ஒரு ரெசோர்சிலான்னு சொல்லலாம். அது ஷார்ட் ஆக்டிங் பீட்டா 2 அட்ரினர்ஜிக் ரெசெப்டர் அகனிஸ்ட்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பயனுள்ளதாக பார்த்தீங்கன்னா இது 12 வயதுக்கு மேலே அவங்களுக்கு தான் இது அசோசியேட்டட். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான கோலை சேர்ந்த இருமல் மற்றும் ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு கொடுப்பாங்க. மற்றும் ப்ராங்கைட்டிஸ்னால் பார்த்தீங்கன்னா இது சுவாச நாளிகளில் வீக்கம் அடைஞ்சு அதில் போய் கோலை போய் சேர்ந்துச்சுன்னா அது ப்ராங்கைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீக்கம் அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ அதுக்கு டெர்பியூட்டலின் வேலை செய்யுது ஃபஸ்ட்டு. அடுத்ததாக காஃபென்சின் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன்ஸ் நம்மளோட அதிகமான என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கோலை பிளகம்னு சொல்லுவாங்க. பிளகம் இல்லைன்னா ஸ்புட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்புட்டம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு அதிகமான மீன்ஸ் ட்ரை காஃப் ஆகிடுச்சின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லோயிஷாக வந்துடும் ஸ்புட்டம். ஸோ அதுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது லூசன் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். லூசன்னா பார்த்தீங்கன்னா அது மெல்லியமாகும். அதோட திக்னஸ் ரொம்ப கம்மிப்படுத்தி அதோட வெளியேற்றத்துக்காக ஒரு நன்மை இந்த ஒரு சிரப் வேலை செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்விட் சிரப்பு இது ப்ரான்சியல் செக்ரேஷன் கூட மோர் ப்ரொடக்டிவ் காஃப்க்கு இது காஃபென்சின் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது மூணாவது இன்க்ரீடியன்ட் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ப்ராக்சல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆம்ப்ராக்சல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களோட கோலையை வெளியேற்றும் முறை எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எவ்வளோ இருமல் இருக்கா அந்த இருமல் எல்லாம் வெளியேற்றம் ரொம்ப சீக்கிரமாக வெளியேற்றத்துக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மெயினான அதிகமான கான்சன்ட்ரேஷனான இன்க்ரீடியன்ட் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டெர்பியூட்டலின் தான். அது 12 வயசுக்கு மேலே இருந்தால் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது. இது நம்ம நீண்ட நாட்கள் எடுத்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய பக்க விளைவுகள் என்ன வரும் நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாட் ஆர் த ஏடிஆர், தட் மீன்ஸ் சைடு எஃபெக்ட்ஸ் என்ன இதோட ரிலேட்டடாக இருக்குது நம்மளோட மருந்தில் ஆம்விட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நீண்ட நாட்கள் நம்ம இந்த ஆம்விட் சிரப் நம்ம செல்ஃப் மெடிக்கேஷன் மற்றும் சுய மருந்தகம் செஞ்சேன்னா நமக்கு வரக்கூடிய பக்க விளைவுகள் என்ன தீரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று நாசியா வரும், கொமட்டல். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறையா தொண்டையில் ஒரு மாதிரியான ஃபீலிங் மீன்ஸ் கரகரப்பு வரதுக்கு சான்ஸ் இருக்கும். மற்றும் பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட் ஒரு மாதிரியான பார்த்தீங்கன்னா நெஞ்சு ஒரு மாதிரியான ஒரு டிஸ்கம்ஃபர்ட் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட்னஸ் இருக்காது. அப்புறமா ஃபேஷியல் ஸ்வெல்லிங், அனஃபைலக்டிக் ஷாக் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிஸ்னியா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பக்க விளைவுகள் முடிஞ்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார்ந்து எதுனா டவுட் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புது வீடியோட சந்திக்கிறேன் மெடிசினல் சேனலில். டில் தட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் மென்தால், அதாவது மென்தா அவென்சிஸ்ன்னு சொல்கிற புதினாவோட எக்ஸ்ட்ராக்டும் இதில் சேர்த்துக்கிறதுனால உங்களுக்கு எடுக்கிறதுல ஒரு சிரமம் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக குடிக்கக்கூடிய ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவைலபிலிட்டியாக. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புது வீடியோட சந்திக்கிறேன். தேங்க்யூ.